வெள்ளை மைனாவை பற்றி பார்க்க போகிறோம். வெள்ளை மைனா இந்தோனேஷியா நாட்டில் உள்ள பாலி தீவில் மட்டும் காணப்படும் ஒரு வகை பறவை இனமாகும். பாலி தீவில் காணப்படுவதால் இந்த மைனா பாலி மைனா என்று அழைக்கப்படுகிறது. இந்தோனேசிய மக்கள் இந்த மைனாவை ஜாலா பாலி என்று அழைக்கின்றனர். இந்த பாலி வெள்ளை மைனா 25 சென்டிமீட்டர் வரை வளரக்கூடியது. பாலி மைனாவின் உடல் வெள்ளை நிறம் கொண்டது. இதன் வால் மற்றும் இறக்கையின் நுனியில் மட்டும் கருப்பு நிறமும், கண்களை சுற்றி மற்றும் கால்களில் நீல நிறமும் கொண்டது. அழிந்து வரும் நிலையில் இந்த மைனா இனம் இருப்பதாக கூறப்படுகிறது. இயற்கையாக காடுகளில் ஏறக்குறைய 100 பாலி மைனாக்கள் மட்டும் இருப்பதாக கணிக்கப்படுகிறது. பாலி வெள்ளை மைனா இனத்தை பற்றிய ஆய்வு